ஹலோ எவ்ரிவான், வெல்கம் பேக் டு முஷா ப்ரோ. இந்த வீடியோவில் நம்மளோட பிசி பில்டுக்கு வந்து இன்னொரு கம்போனன்ட் வாங்கியிருக்கோம். அது என்னன்றதை பார்த்துருவோம். எல்லா கம்போனண்ட்டும் வாங்கிட்டோம், மானிட்டர் வாங்கிட்டோம், அதே மாதிரி நம்ம பிசிக்கான எல்லாமே முடிச்சிட்டோம். கண்டிப்பாக ஒரு விஷயம் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். எனக்கு என்ன தெரியும், கேளுடா. என்னன்னா நம்மளோட கீபோர்ட் அண்ட் மானிட்டர். நம்மளோட பிசி பில்டுக்கு நான் என்ன கீபோர்ட் மானிட்டர் வாங்கியிருக்கேன் அப்படின்றத இந்த பேக்கை வந்து அன்பேக் பண்ணி பார்த்துருவோம். அதே மாதிரி இது உள்ள என்ன இருக்கு, எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கும் தெரியாது. ஏன்னா நான் இன்னும் அன்பேக் பண்ணல. நானுமே இப்போ தான் அன்பேக் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். ஓகே, உள்ள ஒரு கிரீன் கலர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக்கேஜிங் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ பபிள் ரெப்லாம் சுற்றிருக்காங்க. சோஃபா ஓகே. ஸோ நம்ம இதை அன்பேக் பண்ணலாம். இதை நம்ம அன்பேக் பண்ணுறதுக்கு முன்னே நான் ஒரு விஷயம் சொல்லணும். நீங்கள் பிசி பில்ட் பண்ணதுக்கப்புறம் கட்டாயம் உங்களோட பிசிக்கு யூஸ் பண்ணுற மவுஸ் கீபோர்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட பிசியோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்குறதுக்கு. ஸோ உங்களோட யூஸ்ஃபுல் அந்த நல்ல ஒரு கேமிங் குவாலிட்டி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நல்ல ஒரு மவுஸ் அண்ட் கீபோர்ட் வந்து நீங்கள் பாய்க்கணும். நீங்களா யாருடா? How do I tell you? இப்போ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கீபோர்ட்ஸ் வந்து லைட்டிங்கோட ஆர்ஜிபியோட வருது. ஆனால் அந்தளவு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு கிடையாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு சிலது வந்து அந்த மாதிரி இருக்குது. ஸோ கட்டாயம் நீங்கள் வாங்குறதா இருந்தால் ஒரு நல்ல பிராண்டை பார்த்து வாங்குங்க. ரொம்ப டைட்டாக பேக் பண்ணியிருக்கானுங்க, அன்பேக் பண்ண கூட முடியல. இருந்தாலும் இந்த ஷாப் சூப்பருங்க. நான் என்ன எதிர்பார்த்தனோ அந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே அனுப்பியிருக்காங்க. எல்லாவும் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி. இதுதான் நம்மளோட புது கீபோர்ட் அண்ட் மவுஸ். ஓகே, இதை அன்பேக் பண்ணி பார்த்துருவோம் என்ன இருக்கு அப்படிங்கிறது. ஓகே, இங்கே வந்து எந்த யூசர் மெனுவலும் இல்லை, எந்த விஷயமும் அடிஷ்னலாக வைக்கல வேணுங்க. கம்ப்ளீட்டாக ஸ்டார்டிங்லேயே நம்மளோட மவுஸ் கொடுத்துருக்கானுங்க, அப்புறம் வந்து நம்மளோட கீபோர்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, அதை தவிர்த்து இந்த புக்ஸில் எதுவுமே இல்லை. ஓகேவா, ஸோ நம்மளோட கீபோர்ட் அப்படின்னு எடுத்திங்களா இருந்தால் நான் இந்த கீபோர்டு தான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ மெக்கானிக்கல் கீபோர்ட் உங்களுக்கே தெரியும், ரவுண்டாக இருக்கிறது எனக்கு கொஞ்சம் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் தென் இதை க்ளீன் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் இதை சூஸ் பண்ணேன். ஓகேவா, ஸோ இதுதான் நம்மளோட கீபோர்ட். இந்த கீபோர்ட் மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமும் நம்ம வாங்கணும். அதையும் இந்த வீடியோலேயே நான் ரிவீல் பண்ணுறேன். அதுக்குன்னு தனியாக வீடியோ போட்டு உங்களோட டைமை வேஸ்ட் பண்ண நான் நினைக்கல. அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்காமறா. என்ன வாங்கணும் அப்படின்னா இந்த கீபோர்டோட சேர்த்து நம்மளோட பிசிக்கான ரேம் வாங்கணும். எல்லா கம்பெனிலையும் வாங்கணும், ரேம் வாங்கலை அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்ம பிசி பில்லோட வீடியோ இன்னும் போடல, அதனால் உங்களுக்கு தெரியாது. ஓகே, நோ இஷ்யூ. நம்ம வந்து அந்த ரேமும் எப்படி அனுப்பியிருக்காங்க, ஒரே கடையில் வாங்கினதுனால என்ன மாதிரி இருக்குது அந்த ரேம்லையும் பார்த்துருவாங்க. ரேம் இன்னும் நான் அன்பேக் பண்ணலை இன்னும். ஸோ ரேமையும் அன்பேக் பண்ணி பார்த்துருவோம் இந்த ரேமை எப்படி கொடுத்துருக்காங்கன்றது. ஸோ ரேம் அப்படின்னு வரும்போது என்னோடய பிசியில் 2 ரேம் ஸ்லாட்ஸ் இருக்குது. ஸோ DDR4ஓட 2 ரேம் ஸ்லாட்ஸ் இருக்குது. நான் வந்து எல்லாருமே 8 GB போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு 8 GB போடுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. கொஞ்சம் ஹை பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கணும் அப்படின்றதுனால நான் 16 GB போயிருக்கேன். ஓகேவா, ஸோ 16 GBயில் ஒரு ரேம் வாங்கியிருக்கேன், கிங்ஸ்டனோடது DDR4. ஸோ ஏன் ஒன்று வாங்கினேன் அப்படின்னா ஃப்யூச்சரில் இன்னொரு 16 போடுற பிளான் இருக்குது. ஸோ போட்டேன்னா எனக்கு இன்னும் ஹை பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் அப்படின்றதுனால. ஸோ இது வந்து ஹைப்பர் அப்படின்ற மாடல். ஸோ அன்பேக் பண்ணி பார்த்துருவோம். இது கிங்ஸ்டனோட ஹைப்பர் அப்படின்றது. ஸோ நல்லா இருக்குது, வெயிட்டாக இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு இதுவும் எப்படி இருக்குன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இதை எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுன்னு தெரியலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கேளுங்க, சாரி கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அடே பேயில போமா.